எல்லாருக்கும் ஹாப்பி சாபத். இன்றைக்கி வந்துட்டு நான் நேச்சர் டாக் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வேர்ஸ் வாசிக்கலாம். ஜோப் 5:8-10. இது யாராவது வாசிங்க. ஜோப் 5:8-10. நம்ம வந்து யாராவது கிட்ட நம்ம போய் சொன்னோன்னா, லைக் இஃப் வி சே தட் மை காட் டஸ் கிரேட் அண்ட் அன்சர்ச்சபிள் திங்ஸ், அவங்க வந்து நிறையா வண்டர்ஸ் செய்வாங்கன்ட்டு நம்ம சொல்லும் போது அவங்க வந்துட்டு ஓ அப்படியா, லைக் என்ன மாதிரி வண்டர்ஸ் செய்கிறாங்கன்ட்டு அவங்க கேட்கும் போது, ஸோ வில் வி சே ரெயின், நம்ம வந்து ரெயின்ன்ட்டு ஆன்சர் பண்ணுவோமா? ஸோ இன்றைக்கி நான் வந்துட்டு ரெயின் பற்றி தான் பேச போகிறேன். ஸோ இங்கே நம்ம பார்த்தோன்னா, ஸோ ஜோப் 5:8-10 பார்த்தோன்னா, ஸோ ஜோப்புடைய மைண்டில் வந்துட்டு லைக் ரெயின் வாஸ் ஒன் ஆஃப் த கிரேட் அன்சர்ச்சபிள் வண்டர்ஸ் தட் காட் டஸ்ன்ட்டு நம்ம பார்க்குறோம். இப்போ ஒரு ஃபியூ ஃபேக்ட்ஸ் நம்ம பார்க்கலாம் அபவுட் ரெயின். ஸோ நம்ம வந்துட்டு லைக் வென் ரெயின் லைக் க்ளவுட்ஸ்லேருந்து வென் இட் இஸ் ஃபாலிங், அப்போ நம்ம வந்துட்டு ஒரு அம்ப்ரெல்லா இல்லாமல் நம்ம நடந்து போனோன்னா லைக் வி வில் கெட் வெட் இன் த ரெயின். ஆனால் லைக் அந்த லைக் இஃப் த வெதர் இஸ் வெரி ட்ரை அண்ட் அப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா, அப்போது ரெயின் வந்துட்டு இந்த ஏர்த்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்துட்டு அந்த ரெயின் ட்ராப்ஸ் வந்துட்டு இட் வில் இவாப்புரேட். அண்ட் ஸோ இந்த ரெயின் ட்ராப்புடைய பேர் என்னென்னா இட் இஸ் வர்கா. So this was one fact about the rain. So எப்பயுமே வந்துட்டு ரெயின் இட் வில் நாட் ஃபால் டு த கிரவுண்ட், கீழே வரைக்கும் வராது. எப்பயாவது வந்துட்டு அது அப்படியே இவாப்பரேட் ஆயிரும். நெக்ஸ்ட் என்ன பார்த்தோன்னா, இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். லைக் வாட்டர் வந்துட்டு அதுக்கு டேஸ்ட் இல்லை அண்ட் அதுக்கு ஸ்மெல் இல்லைன்ட்டு நம்மளுக்கு தெரியும். ஆனாலும் வென் இட் ரெயின்ஸ் நம்மளுக்கு ஒரு earthly ஸ்மெல் வரும்ன்ட்டு நம்ம பார்க்குறோம். அண்ட் இது எதுக்குன்னா, இட் இஸ் பிகாஸ் ஆஃப் த மாய்ஸ்டனிங் ஆஃப் த கிரவுண்ட். இந்த கிரவுண்ட் வந்து அப்படியே இட் வில் பிகம் மாய்ஸ்ட் அண்ட் அப்போ வந்து இந்த ஸ்மெல் வருதுன்னு பார்க்குறோம். அண்ட் ஒரு ஆவரேஜ் ரெயின் ட்ராப்புடைய வெயிட் என்னென்னா இட் இஸ் 0.034 grams. அது வந்துட்டு இட் இஸ் லெஸ் தென் லைக் த வெயிட் ஆஃப் அன் ஐலாஷ். நம்ம கண்ணில் இருக்க ஐலாஷ்க்குன்னும் வெயிட் கம்மியாக இருக்குது ஒரு லைக் ஒன் ரெயின் ட்ராப். அண்ட் ஒரு ரெயின் ட்ராப்புக்கு வந்துட்டு ஃப்ரம் த கிளவுட்ஸ் டு த கிரவுண்ட் வர்றதுக்கு இட் வில் டேக் 2 minutes மேலேருந்து கீழே வர வரைக்கும். ஸோ தீஸ் ஆர் சம் ஃபேக்ட்ஸ் அபவுட் த ரெயின். இன்னும் ஒரு ஷாக்கிங் திங் நான் வாசித்தேன், அதை பற்றி நான் இப்போது ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு வந்துட்டு ஃபிஷ் ரெயின் அப்படி யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஓகே, ஒரே ஒருத்தவங்க தான் கேள்விப்பட்டிருக்காங்க. ஸ்டீவ், ஓகே, கேள்விப்பட்டிருக்கீங்க. ஸோ அதை பற்றி இப்போ நான் பேச போகிறேன். ஸோ திஸ் ஃபிஷ் ரெயின் கேட்குறதுக்கு வந்துட்டு இட் மைட் பி வியர்ட், பட் தென் தேர் இஸ் அ பிளேஸ் ஆன் எர்த் இங்கே வந்து இதை மாதிரி நடக்குது. அது என்னென்னா லைக் எந்த பிளேஸ்லனா, இட் இஸ் இன் யோரோ விச் இஸ் இன் ஹாண்டுரஸ்ன்ட்டு ஒரு கண்ட்ரியில். அந்த சிட்டியில், ஸோ அங்கே இருக்க ஒரு சிட்டியில் வந்துட்டு லைக் ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் அ இயர் வந்து இந்த ஃபிஷ் ரெயின் அங்கே வருதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். அண்ட் ஸோ இந்த ஃபிஷ் வந்துட்டு இட் இஸ் நாட் ஃபாலிங் ஃப்ரம் ஹெவன், இது வந்து ஸ்கைலேருந்து தான் வருது. அண்ட் இந்த ஃபிஷ் எல்லாமே வந்து அந்த பக்கத்தில் இருக்க ஓஷன் ஆர் லேக்லேருந்து வருது. ஆனால் ஒரு கொஸ்டின் வருது, இந்த மாதிரி ஃபிஷ் எப்படி ஸ்கைக்கு போய் ரீச் ஆகுதுன்ட்டு நம்ம எல்லோரும் யோசிக்கலாம். ஆனால் ஸோ இந்த சிட்டியில் வந்துட்டு ஃப்ரம் த 1800s இந்த மந்த்ஸ் ஆஃப் மே அண்ட் ஜூன் இது நடக்குது. அண்ட் எவ்ரி இயர் வந்து லைக் ஒரு பெரிய ஸ்டார்ம் வருது அந்த ஐ மீன் லைக் இன் தட் சிட்டி. அந்த ஸ்டார்ம் வந்த பிறகு வந்து ஹெவி ரெயின் ஆகுது. ஸோ அந்த ஸ்டார்ம் போன பிறகு அந்த ரோட்ஸ் எல்லாமே வந்து ஃபிஷ்ஷால் இருக்குன்ட்டு பார்க்குறோம். அண்ட் ஸோ திஸ் இஸ் கால்ட் அஸ் ஆனிமல் ரெயின். அண்ட் இது வந்து நிறையா செஞ்சுரிஸ்லாம் ஆகிட்டு இருக்குது. அண்ட் இன்னொன்று என்ன பார்த்தோன்னா, லைக் சில பார்ட்ஸ் ஆஃப் த வேர்ல்டில் வந்து ஃபிஷ் மட்டுமே கிடையாது,
லைக் ஃபிஷ் அட்லீஸ்ட் இட்ஸ் ஃபைன். ஆனால் சில இடத்துல வந்துட்டு ஸ்னேக்ஸ், அப்புறம் ரேட், ஆலிகேட்டர், ஸ்பைடர், ஜெல்லிஃபிஷ் இன்னும் நிறையா வந்துட்டு விழுதுன்ட்டு நம்ம பார்க்குறோம். அண்ட் லைக் மோஸ்ட் ஆஃப் த கேசஸ் வந்து அது மேலேருந்து கீழே விழும்போது லைக் தி அனிமல் வில் பி டெட். ஆனால் சம்டைம்ஸ் அது வந்துட்டு இட் வில் பி அலைவ் அண்ட் அப்படியே போயிடும். அண்ட் இங்கே வந்துட்டு லைக் அந்த லோக்கல்ஸ், அங்கே இருக்க சிட்டியில் இருக்க பீப்புள் என்ன நம்புகிறாங்கன்னா, ஸோ ஐ மீன் லைக் இந்த ஃபிஷ் ரெயினுக்கு வந்துட்டு லைக் இட் ஹேஸ் அ ரிலீஜியஸ் ரீசன் அண்ட் லைக் சயின்டிஃபிக் ரீசனை விட ஒரு ரிலீஜியஸ் ரீசன் தான் இருக்குதுன்னு நினைக்கிறாங்க. ஸோ அக்கார்டிங் டு தெம் அங்கே ஒரு ப்ரீஸ்ட் இருந்தாங்களாம், ஒரு ரோமன் கேத்தலிக் ப்ரீஸ்ட் வாஸ் லிவிங் தேர் இந்த 1800s, லைக் 1856 to 1864 ஒரு ப்ரீஸ்ட் இருந்தாங்களாம். அங்கே இருக்க பீப்புள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு சாப்பாடு இல்லாமல். அப்போது இந்த ப்ரீஸ்ட் வந்து ப்ரேயர் பண்ணாங்க காட் கிட்ட. அவங்க ப்ரேயர் பண்ணி முடித்த உடனே ஸோ திஸ் மிராக்கிள் ஹேப்பன்டுன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. ஸோ ஆஸ் பர் திஸ் ஸ்டோரி, அந்த ப்ரீஸ்ட் வந்து அவங்க ப்ரேயர் முடித்த உடனே ஒரு ஸ்டார்ம் வந்துச்சு. ஸ்டார்ம் வந்தோடனே ஃபிஷ் வந்து ஸ்கைலேருந்து விழ ஸ்டார்ட் ஆகிடுச்சின்னு பார்க்குறோம். ஸோ அப்போதுலேருந்து இந்த அனிமல் ரெயின் அங்கே நடந்துட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. பட் இதை வந்து ரீசர்ச்சர்ஸ், ஐ மீன் சயின்டிஸ்ட் வந்து நிறையா ரீசர்ச் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்போது வந்துட்டு அவங்க என்ன டிஸ்கவர் பண்ணாங்கன்னா, இந்த இன்சிடெண்ட் எதுக்காக ஆகுதுன்னா, இட் இஸ் பிகாஸ் ஆஃப் த டொர்னேடோ. நம்ம எல்லாருக்கும் தெரியும், அது ரொம்ப ஹை ஸ்பீடில் அது ஸ்பின் ஆகிட்டுருக்கும். ஸோ டொர்னேடோ வந்துட்டு வென் இட் க்ராசஸ் த சீ ஆர் ஓஷன், அங்கே வந்து சீல ஒரு சிவியர் ஸ்டார்மாக வந்து கன்வெர்ட் ஆகுது. அப்படி ஆன பிறகு லைக் ஃபிஷ் வந்துட்டு விச் இஸ் தேர் ஆன் த சர்ஃபேஸ் ஆஃப் த வாட்டர், மேலே அந்த தண்ணிக்கு மேலே இருக்க ஃபிஷ் வந்து என்ன ஆகுதுன்னா, லைக் ஃபிஷ் மாத்திரம் கிடையாது, ஃப்ராக்ஸ், டர்ட்டில்ஸ், கிராப் எல்லாமே வந்து அந்த விண்டுக்குள்ளே வந்து இழுக்கப்பட்டுட்டு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, இந்த டொர்னேடோ அப்படியே அப்படியே டர்ன் ஆகிட்டு இருக்கும்போது இந்த ஃபிஷ்ஷும் மேலே போயிட்டுருக்கு ஸ்கை கிட்ட. அப்புறமா ஸ்லோவாக இந்த டொர்னேடோடைய ஸ்பீட் கம்மி ஆக ஆக எல்லாமே வந்துட்டு அப்படியே இட் இஸ் ஃபாலிங் டவுன் ஃப்ரம் த ஸ்கை, மேலேருந்து கீழே விழுது. ஸோ இப்படி தான் வந்துட்டு இட் இஸ் ஃபிஷ் ரெயின்ன்ட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ இது நம்மளுக்கு லைக் இட் மைட் பி வெரி ஹார்ட் டு பிலீவ் இது மாதிரியெல்லாம் நடக்குதான்ட்டு. ஏன்னா நம்ம வந்து நேராக பார்த்தது கிடையாது. ஆனால் இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு சயின்டிஃபிக் ரீசன் இருக்குது, ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இருக்குது. அதே மாதிரி நம்ம பைபிளில் பார்த்தோன்னா we have so many things in the Bible which are hard to believe. பட் நம்மளுடைய காட் வந்துட்டு he is an amazing God அண்ட் அவங்க நிறையா அமேசிங் திங்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஃபிஷ் ரெயினுக்கு ரீசன் இருக்குதுன்னு நான் சொன்னேன். ஆனால் நம்ம வந்து பைபிளில் பார்க்கும் போது தேர் ஆர் ஸோ மெனி திங்ஸ், ஒரு ப்ராப்பர் ரீசனே இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் மன்னா வந்துட்டு இட் இஸ் ஃபாலிங் ஃப்ரம் ஹெவன்ன்ட்டு நம்ம பார்க்குறோம். அதுக்கெல்லாம் ஒரு சயின்டிஃபிக் எக்ஸ்ப்ளனேஷன் கிடையாது, ரீசன் கிடையாது, இது எப்படி ஆகுதுன்னு புரியாது. அப்புறமா ஜீசஸ் ரேஸ் ஸோ மெனி பீப்புள் ஃப்ரம் த டெட், இந்த மாதிரி நிறையா மிரக்கிள்ஸ் நம்ம பார்க்குறோம். இதுக்கெல்லாமே நம்மளுக்கு ரீசனே இருக்காது. பட் all these are hard to believe, but still when we have faith in God, நம்மளால் இதெல்லாம் வந்து நம்ப முடியுதுன்னு பார்க்குறோம். அண்ட் in the same way நம்ம இந்த ரெயின் ஃபார்மேஷனை நம்ம இன்னும் க்ளோஸாக நம்ம பார்த்தோன்னா அது வந்துட்டு இட் இஸ் சச் அன் அமேசிங் ப்ராசஸ். அது நம்மளால் வந்து யோசிச்சு பார்க்க முடியாது, எப்படி இந்த லிக்விட் வாட்டர் வந்துட்டு இவாப்ரேட் ஆகிட்டு ஸ்கைக்கு போயிட்டு அங்கே திருப்பி வாட்டராக கன்வெர்ட் ஆகிட்டு கீழே வருதுன்ட்டு நம்ம பார்க்குறோம். இது எல்லாமே வந்துட்டு இட் இஸ் ட்ரூலி அமேசிங். அண்ட் நம்ம பைபிளில் வந்து ரெயின் பார்த்தோன்னா இட் இஸ் வெரி மிஸ்டீரியஸ்ன்ட்டு நம்ம பார்க்குறோம். இன் சம் பிளேசஸ் அது வந்து லைஃப் கொடுக்குது அண்ட் இன் சம் பிளேசஸ் அது வந்து லைஃப்பை டிஸ்ட்ராய் பண்ணுது ரெயின். அண்ட் ஸோ நம்ம பைபிளில் பார்த்தோன்னா இந்த ஹீப்ரூஸ்க்கு எல்லாமே வந்து லைக் தே ஹேட் அ குட் அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் த ரெயின். அண்ட் அவங்க இந்த ரெயினை பற்றி அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அண்ட் ஸோ அதனால தான் நம்ம பார்க்குறோம் Job 5:9 and 10 வந்து Job இஸ் ரைட்டிங் லைக் திஸ். அண்ட் இன்னொன்று என்னென்னா, ஸோ இந்த ரெயினை பார்த்து அவங்க அவ்வளோ ஆச்சரியப்பட்டாங்க. இட் வாஸ் சச் அ வண்டர்ஃபுல் திங். அதுதான் நம்ம வந்து இங்கே Psalms 147:7 and 8 பார்க்கலாம். Psalms 147:7 and 8. Sing to the Lord with thanksgiving, sing praises on the harp to our God, who covers the heavens with clouds, who prepares rain for the earth, who makes grass to grow
லைக் ஆன் த மவுண்டன்ஸ்ன்னு பார்க்குறோம். ஸோ தே ஆர் ப்ரேசிங் காட். அவங்களுக்கு வந்து ரெயின் ஒரு வண்டர்ஃபுல் திங்குன்னு தெரிஞ்சு தான் அவங்க எழுதியிருக்காங்க. அண்ட் அண்ட் இன்னொன்று என்னென்னா, ஸோ தே ஆர் சேயிங் தட் த லார்ட், ஸோ அவங்க தான் செய்கிறாங்கன்ட்டு சொல்கிறாங்க இந்த ரெயின். ஸோ அப்படி சொல்லும் போது வந்துட்டு ஸோ தே ஆர் ஷோயிங் கிராட்டிடியூட் டு காட். அண்ட் அவங்க வந்து ரெயினை வந்துட்டு அவங்க ஒரு லைக் ஒரு சிம்பிளான திங்காக வந்து அவங்க எடுக்கல. இட் வாஸ் ஆல்வேஸ் அ கிஃப்ட் ஃப்ரம் காட். ஸோ த நெக்ஸ்ட் டைம் யாராவது நம்மக்கிட்ட லைக் இஃப் வி டெல் டு சம் ஒன் தட் காட் வந்துட்டு ஹீ டஸ் கிரேட் அண்ட் அன்சர்ச்சபிள் திங்ஸ் அண்ட் அவங்க நிறையா வண்டர்ஸ் அவங்க பண்ணுறாங்கன்னு சொல்லும் போது அவங்க கேட்பாங்க, ஓ அப்படியா, ஸோ ஐ மீன் லைக் காட் என்ன மாதிரி வண்டர்ஸ் செய்கிறாங்கன்ட்டு அவங்க நம்மக்கிட்ட கேட்கும் போது நம்ம வந்து ரெயின்ன்ட்டு நம்ம சொல்ல முடியணும்.